கைஸ் பருவதமலை வந்துட்டோம். அதுதான் அங்கே இருக்குல்ல, அதுதான் பருவதமலை. Parvathamalai. Let's go. Peacock. Let's go there. கரெக்டாக பார்த்தீங்கன்னா பீகாக் இருக்குது. நம்ம அங்கே ஃபாஸ்ட்டாக போனால் டப்பு டப்புன்னு ஓடிடும். Okay, so 1050 steps பண்ணியாச்சு. வியூ பாருங்க இங்க இருந்து அப்படியே. பாபா இன்னும் எவ்வளோ ஸ்டெப்ஸ் இருக்குன்னு தெரியல. பார்த்துலாம் கமான்லாம். சிவன் கோயில் அங்கே இருக்குது பாருங்க. கூடி சீக்கிரம் அங்கே போயிடலாம் கைஸ். கூடி சீக்கிரம் அங்கே போயிடலாம். கமான். அப்படியே உட்காரலாம்ப்பா. மகா guys, come on, let's go. The view guys.
the way on top. இன்னும் நிறைய இருக்கு. அங்கே உச்சி வரைக்கும் போனோம். மேலே ஃபுல் ஆன் டாப் கைஸ். லெட்ஸ் கோ. அங்கே கேமரா போயிட்டுருக்கு. இங்கே பாருங்க பின்னாடி. லெட்ஸ் கோ கைஸ், கம் ஆன். கைஸ் இங்கே ஸ்டெப்ஸ் ஏறுறோம். ரிஸ்கியாக தான் இருக்குது கொஞ்சம். கடப்பாறை பாறையா நம்ம போகிறது இப்போது. சரி கைஸ், கம் ஆன். இங்கே பாருங்கள், இங்கே இவ்வளோ தான் சேஃப்டி இருக்குது. கமான். சொன்னு பார்த்து சேஃப்டியா இப்படி போனோம் மேலே. லெட்ஸ் கோ கைஸ், கமான் கமான் மகா. வரேன் சார். டாப் போயிடலாம். கமான் கைஸ். வர்றாருங்க இங்கே. சேஃப்டி தான் ஃபஸ்ட்டு. குண்டாடுது வர. கமான் கைஸ். பார்த்து மச்சான். இங்கே பாருங்க. மழை பெய்யல. ஆமாம் ப்ரோ. ஐயோ ரொம்ப ரிஸ்கியாக இருக்குடா டி. ஆனால் இது ஆமாம், ஆக்சுவலி இது யாருக்கும் அவ்வளோ சஜஷன் பண்ணக்கூடாது. பிகாஸ் நாங்களும் அவ்வளோவா மவுண்டன்ஸ்லாம் ஏறினதில்லை. ஆனால் கொஞ்சம் யூஸ் டு இட். என்ன தான் யூஸ் டு இட் இருந்தாலும் செம்ம ரிஸ்கி தான். இங்கே பாருங்கள். ஐயோ திஸ் இஸ் சம்திங் டிஃப்ரெண்ட். பாத்ரா கொஞ்சம் ஷேக் ஆகுது. நீ பார்த்து போடி. யா ப்ரோ. Hira. Let's go guys. Okay. Come on guys. நைட்லாம் வந்து ரொம்ப ரிஸ்காக இருந்திருக்கும். நல்ல வேலை. நைட்லலாம் எப்படி ஏறுறாங்க? அது அவங்களாம் யூஸ் டு விட்டாக இருப்பாங்கடா. ஆமாம் ப்ரோ. நம்ம வந்து பாரு. ஐயோ நீங்கள் பாருங்க. இந்த சீரியஸாக இந்த மாதிரி ஒரு அட்வென்ச்சர் ட்ரிப் நான் வந்து போனதே இல்லை. இந்த மாதிரி க்ரேஸியாக மவுண்டன்ஸ்லாம் கிளைம் பண்ணிட்டு ஒரு சிவன் டெம்பிளை போய் பார்க்க போகிறோம். கமான் மகா. Let's go. Come on, bro. Come on. Roll it on. Paathu. பா பாருங்க.
ஃபாஸ்ட்டாக வரல இப்படியா இப்படிதான் இருக்கு. Oh! Guys, last கோயிலுக்கு வந்துட்டோம். என்ன இருக்கு? ஓ, நான் என்ன இருக்குன்னு கூட போய் பார்த்துங்க. கமான் கமான் ப்ரோ, லெட்ஸ் கோ. கூட பாருங்க, இங்கே குப்பைலாம் போட்டு வச்சுருக்காங்க, பேக்லாம் வச்சுருக்காங்க, வாட்டர் பாட்டில். Guys, come on. கோயிலுக்குள்ளே போயிடலாம். Come on. சிவலிங்கம். சிவன் டெம்பிள் மேலே வந்துட்டோம். இங்கெல்லாம் ஃபுட்டேஜ்லாம் எடுத்துட்டு கீழே போயிடலாம், கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம் இப்போ.
கைஸ் நீங்கள் அங்கேயே பார்த்துருப்பீங்க, அங்கே ஃபுல்லாக ராக்ஸாக இருந்தது நம்ம இப்போ போகிற வழியெலாம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஸ்டெப்ஸு. லெட்ஸ் கோ கைஸ், கம் ஆன். ஓம் நம சிவாய. கைஸ் அட் லாஸ்ட் நம்ம எங்கே என்ட்ரு பண்ணமோ அங்கேயே திருப்பி வந்துட்டோம். நல்ல எல்லாமே சேஃபாக ஏறி எல்லாமே. ஆக்சுவலி ஃபஸ்ட் டைம் வரவங்களுக்குலாம் கொஞ்சம் டிஃபிகல்ட் அண்ட் ரொம்ப ரொம்ப ரிஸ்கி. பிகாஸ் ஒரு கம்பி கூட இல்லை டு ஹோல்ட் அண்ட் கோ ஆன் டாப். ஸோ ஏறுறதுக்கு கொஞ்சம் ரிஸ்கி தான். பாருங்கள், வீடியோலாம் எடுத்திருக்கேன். see you. Please like the video, share this video and subscribe to this channel. And இதெல்லாம் ரொம்ப அவ்வளோ ட்ரை பண்ணாதீங்க. சரியா? பாய்.